கண்ணாடியிலே இருக்குது. அப்பா ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இது வரைக்கும் பாருங்கள் சார், இது வந்து ஃப்ரிட்ஜு ஓகேங்களா? ஃப்ரிட்ஜா? ஆமாம், அது உள்ள என்ன வச்சாலும் நல்லா இருக்கும். வா, ஃப்ரிட்ஜெலாம் வச்சுருக்காங்களாம். இது நான் எனக்கு தெரியவே தெரியாது. ஓகே, பாம்புலாம் இருக்காது எது உள்ள தெரியுமா? பார்க்கலாமா? ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் டு நோ. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மண் கலைக்கூடம் என்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி மெயின் ரோடில் பிளைண்ட் ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம வந்து நிறைய கடை பார்த்துருப்போம். வெறும் மண் பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சட்டி இருக்கும், கடாய் இருக்கும், கரண்டி இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி குண்டா, அது அப்படின்னா விசில் வச்சு இட்லி குண்டா, அதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கரு, அது மண் பாத்திரத்துலேயே செஞ்ச விசில் போட்ட ப்ரெஷர் குக்கர், அப்புறம் புட்டு மேக்கர், ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. நான் பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஸோ வாங்க நம்ம அந்த கடைக்குள்ளே போய் இப்போ பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மண் பானையில் செஞ்ச வாட்டர் பாட்டில். இது நம்ம இதை வெளியே கேரி கூட பண்ணிட்டு போகலாம். இதை நம்ம வந்து வெளியே கூட கேரி பண்ணிட்டு போகலாம். பார்த்திங்கன்னா இழுக்க கூட வரவே இல்லை, நல்லா டைட்டாக இருக்குது. இது வந்து நார்மலாக வந்து மற்ற இந்த விளக்குலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல், இந்த மாதிரி ஐட்டம் இல்லாமல் இது வந்து மண்ணை அரைச்சி வந்து மோல்ட் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி தான். இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நம்ம சின்ன பசங்களாக இருக்கும் போது நம்ம லஞ்ச் பாக்ஸ்லாம் கொண்டு போவோம் இல்லையா, அது மாதிரி இது கீழே வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் செஞ்ச கிண்ணம். இதில் வந்து 3 இருக்குது. மேலே வந்து பிளாஸ்டிக் வச்சுருக்காங்க. இது நம்ம வந்து நார்மலாக எங்கே வேணாலும் வெளியே கொண்டு போகலாம். நல்லா சேஃபாக தான் இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நம்ம வந்து நகையில் பார்த்திங்கன்னா ஆன்டிக் கலெக்ஷன் இருக்கும், சில்வரில், பிளாக்லலாம். ஸோ அந்த மாதிரி மண்பானையிலே வந்து பிளாக்கில் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்லா கிளாஸாக இருக்குது பார்க்க. வீட்டில் வச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம். இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பூ தொட்டி வைக்கிறது, அப்புறம் பூச்சட்டிங்கெல்லாம், இதெல்லாம் வந்து பூச்சட்டிங்க க்யூட்டாக இருக்குல்ல. இது வீட்டுக்குள்ளே வச்சா இன்னும் அழகாக இருக்கும் இதெல்லாம். இங்கே வந்து புத்தர் சிலை, அதுக்கப்புறம் விவேகானந்தாலாம் சிலையாக வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. சின்னதுலேருந்து பெருசாக இருக்குது எல்லாமே. புத்தர் சிலை ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க. குட்டி பிள்ளையா வருது எனக்கு. நான் வந்து இன்ட்ரோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா உங்கள்கிட்ட, விசில் வச்ச குக்கர்னு சொல்லிட்டு, அது இதுதான் பாருங்கள். இது அழகாக வந்து இது வந்து சாப்பாடு வைக்கிறது. கொஞ்சம் செகண்ட் ஓப்பன் பண்ணிடுறேன். கண்ணாடியிலே இருக்குது. நல்லா வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. இந்த மாதிரிலாம் இருக்குமா எனக்கு சத்தியமாக தெரியல. இதிலலாம் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது கூடவே வந்து நமக்கு பெல்ட்டும் இருக்குது. ஸோ நோ ப்ராப்ளம். வித்தியாசமாக இருக்குது ரொம்ப நிஜமாகவே. ஆனால் இதோட ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, 1350 ருபீஸு. என்ன உடஞ்சாதான் கொஞ்சம் பயம், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இருக்குல்ல. மண்பானையில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நம்ம இதை வாங்கலாம். இன்னொன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, புட்டு மேக்கர். இதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும் நம்ம ஒரு பொருளும். இங்கே ஓகே,
புட்டு மேக்கருக்கு இது உள்ளே வந்து நம்ம இதை வச்சுட்டு இது உள்ளே நம்ம புட்டை போட்டுட்டோன்னா நமக்கு ஆவியாகி நமக்கு வந்து புட்டு ரெடி ஆகிடும். இதுவும் ரொம்ப வித்தியாசமாகவே இருக்குது. புட்டு மேக்கர்லாம் இருக்குமான்னு சொல்லிட்டு நல்லா இரும்பில் தான் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு இதுவும். ஐ திங்க் இது இப்படி வைக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குல்ல? சார் ஆமாம். ஐயோ எந்த வீடு எடுத்தாங்க மேமே இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அப்பா ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இது வரைக்கும் பாருங்க சார். இது வந்து ஃப்ரிட்ஜ் ஓகேங்களா? ஃப்ரிட்ஜா? ஆமாம். அது உள்ள என்ன வச்சாலும் நல்லாயிருக்கும். வா ஃப்ரிட்ஜெலாம் வச்சுருக்காங்களாம். இது நான் எனக்கு தெரியவே தெரியாது. இதையும் நம்ம பார்க்கலாம். கரண்ட்டே இல்லாமல் நமக்கு வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. தெரிஞ்சுதான் ஃப்ரிட்ஜெலாம் வாங்கியிருக்க வேண்டாம் போல். இட்லி குண்டா நான் சொன்ன அதே வந்து கண்ணாடியில் போட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து 3 தட்டு இருக்குது. ஓகே, இதில் வந்து நமக்கு 3 தட்டு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம வந்து எண்ணெய் தடவிட்டு பண்ணால் இட்லி வந்து ரொம்பவே நல்லா வரும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட நல்லாயிருக்கும். பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், கேர்ஃபுல்லாக வாஷ் பண்ணணும் போல். எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். நல்லா இருக்கு. இதில் கொண்டா அதே போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காயெல்லாம் எதுவும் என்ன கான்செப்ட் இது? எப்படி அதில் சில்லுன்னு இருக்கு? அது உள்ள வந்து இங்கேருந்து வாட்டரோட இது கொஞ்சம் நம்ம ஒரு 1 or 2 days வந்து இதை ஊற வைக்கிறோம் சார். அப்போ நிறையா அதில் தண்ணி நிறைய கோத்துக்கிட்டு அதனால இந்த ஜில்லுன்னு ஆல்ரெடி அது மண் இல்லைங்களா? இப்போ இந்த கேன்லலாம் ஊற்றி வச்சா எப்படி ஐஸ் வாட்டர் போல் இருக்குது, அதே போல் ஐஸ் போல் ஆகிடும். அது ஆகிட்டு நல்லாயிருக்கும். எந்த ஒரு காயும் வந்து வீணாகாது. ஓகேங்களா? ஃப்ரிட்ஜு இதை வந்து நம்ம அவங்க சொல்கிற மாதிரி 2 நாள் நம்ம ஊற வைக்கணும். ஊற வச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக அதில் இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் இதெல்லாம் போட்டு வச்சுட்டோன்னா நல்லா கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். கரண்ட்டும் நல்லா மிச்சமாகும். ஃப்ரெஷ்ஷாக ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா. ஸோ கரண்ட்டே இல்லாமல் மண் பாத்திரத்தை நமக்கு ஒரு ஃப்ரிட்ஜு. இது வந்து நம்ம டீ காஃபி ஊற்றி வைக்கிற வந்து அந்த பாட் இது வந்து நம்ம உடனே ஊற்றி வச்சு உடனே குடிச்சிடணும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்பானை மண் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிவிடும். அதுக்கப்புறம் நமக்கு ஆறி போன டீ காஃபி தான் கிடைக்கும். கரண்டிலாம் வித்தியாசமாக இருக்குது. கரண்டி கொழம்பு கரண்டி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகு பொருட்கள் வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக கலை பொருட்கள் வந்து நிறைய இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லாமே. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து நிஜமான ஷூ மாதிரியே வச்சுருக்காங்க. சின்னதாக இல்லை, பட் ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம ஷோகேஸ் கூட வந்து ஹால்லலாம் ரொம்ப அழகாக வச்சுக்கலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பூ வைக்கிற ஸ்டாண்டு நம்ம வாலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நார்மலாக இல்லாமல் விளக்கேற்றுறதுக்கு கூட விளக்கேற்றுற ஐட்டம் கூட இங்கே இருக்குது. நல்லா இருக்குல்ல? நம்ம அகல் வச்சிட்டோன்னா இது வந்து அணையாமல் இருக்கும். நம்ம அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ணிப்போம்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது மணிலே பெல் இருக்குது. சூப்பராக இருக்குது. வாவ், ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பெயிண்டிங் கலரும் ரொம்ப சூப்பராக இருக்குது. மணிலாம் அழகாக ஒட்டியிருக்காங்க. நிறைய வேலைப்பாடு இருக்குது. ரேட்டும் ஜாஸ்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இதுக்குள்ளே லைட்டும் இருக்குது. நம்ம லைட்டும் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குல்ல? நம்ம வீடியோவில் பார்த்தீங்கல்ல, இங்கே வந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது.
நான் வந்து இந்த கடைக்கு வந்து ப்ரமோஷன்லாம் பண்ணல, நிஜமாக சொன்னால் ரொம்ப ஒரு இடமும் ஒரு பொருளும் ரொம்ப அழகாக இருக்குது. ரேட் தான் ஜாஸ்தி தவிர மற்றபடி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இட்லி குக்கர்லாம் நாங்கள் கேட்கும்போது ரேட் ஜாஸ்தியாக இருக்குது, இதை வாங்கலாமான்னு. ஆனால் இதையும் வந்து வாங்கி நிறைய பேருக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க, தீபாவளிக்காக சொல்லி இதை கிஃப்ட் பண்ணுறாங்க. ஐ திங்க் இது கால்கேடுன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து இதை கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம இதோட அடுத்த வீடியோவில் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய்.